ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, சின்னதா கியூட்டான ஒரு ஃபுட் ரிவ்யூ வீடியோ பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் நம்ம ஃபுட் ரிவ்யூ பண்ண போற கடை. ஓகே, கடைக்குள்ள வந்தாச்சு. ஆர்டர் பண்ணதுக்காண்டி என்ன ஆர்டர் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. இந்த கடையோட டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது இன்டோரியர் டிசைன்லாம் செம்மையாக இருந்துச்சு. மேலே ஃபால் சீலிங் டிசைனும் இன்னும் சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இந்த கடையை இது பண்ணியிருக்காங்க. ஒரு 2-3 ஐட்டம் சாப்பிடலான்னு வந்திருக்கோம். அதில் ஃபஸ்ட் ஐட்டம் நம்ம பானிபூரி சாப்பிடலான்னு வந்தது. பானிபூரி சூப்பராக இருக்குன்னாங்க இந்த கடையில். டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் டிசைனும் நல்லா இருந்துச்சு. ஓகே, நாங்கள் ஆர்டர் பண்ண பர்கர் வந்துருச்சு. இது என் ஒய்ஃப் ஆர்டர் பண்ணது. நான் வந்து பானிபூரி ஆர்டர் பண்ணியிருக்கேன். பானிபூரி வந்துருச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு பானிபூரி. காரம் கொஞ்சம் நிறைய இருந்தனால ஃபஸ்ட்டு சாப்பிடும்போதே கொஞ்சம் இதாக காரம் ஆயிடுச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நல்லா பண்ணியிருந்தாங்க. குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ எடுக்கிறது என் ஒய்ஃபு தான் ஃப்ரெண்ட். நான் எப்படி சாப்பிட்றேன்னு ஜூம் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். கடைசியாக ஃபைனலாக இருக்கிற பானிபூரியை சாப்பிட போகிறேன். ஆனால் டேஸ்ட்டு வேறு செம்மையாக இருந்துச்சு. அடுத்ததாக பர்கரு. என் ஒய்ஃப் ஆர்டர் பண்ணதை எடுத்து நான் சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டு சொல்லப்போனால் நாங்கள் இங்கே தான் ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சோன்னே இந்த இடத்த தான் சூஸ் பண்ணோம். இடம் கிடைக்காதனால அந்த இடத்த சூஸ் பண்ணிடுவோம். திருப்பி அந்த இடம் கிடைக்கவும் இங்கேயே வந்து உக்காந்துட்டோம். பர்கரும் வெஜ் பர்கர் நல்லா இருந்துச்சு. டிசைன்லாம் பாருங்க, சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த கடையோட டிசைன் செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் நல்லா ரெடி பண்ணியிருந்தாங்க. ஃபேமிலியோட வந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் எப்படி உட்காந்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான இடமா இருந்துச்சு. இந்த லைட்டிங் டிசைன், இந்த வுட் ஒர்க் டிசைன்லாம் செம்மையாக இருந்துச்சு. அடுத்தது பிளேட் ஷவர்மா, மெக்சிகன் பிளேட் ஷவர்மா. இது ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஷவர்மாவுக்கு ஏற்ற டிசைன் நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அந்த ஷவர்மாவில் இருக்க மைனஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஷவர்மாவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. குவான்டிட்டியும் நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. ரேட்டும் அந்த மாதிரிலாம் சொல்கிற அளவுக்கு இல்லை, நார்மல் ரேட்டு தான். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக வந்து ஃப்ரைடு சிக்கன் லெக் பீஸ் ஒன்று ஆர்டர் பண்ணோம். அதுவும் கொண்டு வந்தாங்க. அடுத்து சிக்கன் பாபிக்யூ சிக்கன் அதுவும் கொண்டு வந்திருந்தாங்க. கடைசியாக முடிச்சுட்டு லெமன் சோடா. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.